Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா நம்ம மொபைலை தொடாமலே நம்ம வாட்ஸ்அப்ல யார் மெசேஜ் பண்றா யார் கால் பண்றான்னு ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Friends, first time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த subscribe பட்டனை கிளிக் செய்து subscribe செய்யுங்க. கூடவே இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து ஆல் இந்த ஆப்ஷனை எனேபிள் செய்யுங்க. அப்பதான் நம்ம சேனல் வீடியோ நோட்டிஃபிகேஷன் மிஸ் ஆகாம கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் உங்க வாட்ஸ்அப்பை ஓபன் பண்ணிட்டு இதுல இருக்க காண்டாக்ட்ல யாருடைய மெசேஜை நீங்க மொபைல்ல டச் பண்ணாமலே இவங்க தான் மெசேஜ் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த காண்டாக்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜில் கஸ்டம் நோட்டிஃபிகேஷன்ஸ் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த பேஜில் யூஸ் கஸ்டம் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆப்ஷன் வந்து ஆஃப்ல இருந்துச்சுன்னா அதை ஆன் பண்ணி வைங்க. அப்புறம் பாருங்க மெசேஜ் நோட்டிஃபிகேஷனுக்கு கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் டோனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் ஃபைல் மேனேஜரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் இந்த பேஜில் உங்கள் மொபைலில் உள்ள எல்லா சாங்கும் ஷோ ஆகும். இதில் உங்களுக்கு பிடிச்ச ரிங்டியூனை செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்க ஓகே ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ செக் பண்ணி பாருங்க, நீங்க எந்த காண்டாக்டோட மெசேஜுக்கு ரிங்டோன் செட் பண்ணீங்களோ அவங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ணும்போது நீங்க செட் பண்ண ரிங்டோன் வந்து கேட்கும். அதை வச்சு யார் மெசேஜ் பண்றான்னு நீங்க ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அடுத்து ஹாலுக்கு தனியாக ரிங்டோன் செட் பண்ணணும்னா இந்த பேஜில் ஹால் நோட்டிஃபிகேஷனுக்கு கீழே இருக்க ரிங்டோன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு இதில் ஃபைல் மேனேஜரை கிளிக் பண்ணால் உங்கள் மொபைலில் உள்ள சாங் எல்லாமே ஷோ ஆகும். இதில் உங்களுக்கு பிடிச்ச ரிங்டோனை செட் பண்ணிவிட்டு ஓகே ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த காண்டாக்ட்லேருந்து ஹால் வந்தால் நீங்கள் செட் பண்ண ரிங்டோன் தான் கேட்கும். இப்படி உங்களுக்கு எந்த காண்டாக்டுக்கு ரிங்டோன் செட் பண்ணணுமோ ஒவ்வொரு காண்டாக்டுக்கும் இப்படி நீங்கள் தனித்தனியாக ரிங்டோன் செட் பண்ணி மொபைலை டச் பண்ணாமலே யாரெல்லாம் கால் பண்ணுறா யாரெல்லாம் மெசேஜ் பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.